ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்லயே ஒரு அருமையான மருந்து வச்சு எப்படி இருமல் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். தேன் வந்து எல்லா வீட்லயும் சுலபமா கிடைக்கக்கூடியது. என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இரவு நேரம் தான் வந்துட்டு இருமல் வந்து ஜாஸ்தியாகும். அதை நீங்க கவனிச்சிருப்பீங்களா அப்படின்றது தெரியல. இன்னும் கவனிச்சு பாருங்க, சாயங்காலத்துக்கு மேல தான் இருமலோ சளி தொந்தரவோ வந்து ஜாஸ்தியாகும். அந்த சமயம் நீங்க வந்துட்டு ஒரு வயசு குழந்தையில இருந்து சுமார் 8 மாச குழந்தையில இருந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு இந்த தேன் வந்து நீங்க அவங்களுக்கு கொடுக்கலாம். இருமல் அதிகமா இருக்கிற சமயங்கள்ல காஃப் சிரப்பை விட முதல்ல நீங்க வந்து இந்த ரெமெடியை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இது வந்து டாக்டரே எனக்கு வந்து பரிந்துரை பண்ணாங்க. அதனால தான் நான் ஷேர் பண்றேன். எனக்கு 1 வயது குழந்தைக்கும் நான் ட்ரை பண்ணி பார்த்திருக்கேன். அளவு வந்து நீங்க ஏறக்குற போட்டு பார்த்துக்கோங்க. 1 வயது குழந்தைக்கு வந்து நான் சுமார் 5 சொட்டு தேன் ஆட்டி விடுவேன். அவனுக்கு போட்டு ஒரு அரை மணி நேரத்திலேயே நல்ல ரெமெடி கிடைக்கும். இதே ஒரு பெரியவங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அல்ல 2 டேபிள் ஸ்பூன் தேன் குடிக்கிறப்போ உங்க தொண்டையில இருக்கிற சளி உருவாகிறத வந்து கம்மி பண்ணும். அது போக உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் வந்து கொடுக்கும். காஃப் வந்து அடக்கும். ரொம்ப சூதிங்கா இருக்கும். சோ இந்த டிப் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.